பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஷாஸ் கிச்சன். டிப் நம்பர் 1, நம்ம முட்டை சாப்பிட்டோன்னா அது நமக்கு ஹெல்த்தின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு சில விஷயம் அதில் நமக்கு தெரியாமலே இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம். நம்மள ஒரு சில பேர் இதை நம்ம ஃபாலோ பண்ணாமலே இருக்கும். ஸோ வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஷாப்லேருந்து முட்டை வாங்கின பிறகு வந்த உடனே வந்து முட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எக் ட்ரேயில் வைங்க. எக் ட்ரேயில் வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் ஒரு 3 நாளுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ணால் அது நமக்கு வந்து ஹெல்த்தியே இல்லை. பல்காக வாங்காமல் சும்மா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. 2-3 நாளில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்ம பல்காக வாங்கி வைக்கிறதால தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறோம். ஸோ பல்காக வாங்காமல் 2 நாளைக்கு ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். முட்டையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா முட்டை வந்து பழசா புதுசான்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாதி தூரம் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து எல்லா முட்டையும் நம்ம வந்து போட்டுடலாம். முட்டை வந்து மேலே வந்துருந்துச்சுன்னா அது வந்து கெட்டு போன முட்டை, கீழே வந்து தங்கி இருந்துச்சுன்னா அதுதான் நல்ல முட்டை. ஸோ முட்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டையை வந்து ஆம்லெட்காக இல்லை கிரேவிக்காக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஊற்றி பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ண பிறகு நல்ல முட்டைன்னா ஆம்லெட்காக கிரேவிக்காக யூஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஹெல்த்தியான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 2, சர்க்கரை வாசனைக்கு எறும்பு எப்படியாவது கண்டெய்னருக்குள்ளே வந்துடும். அது எப்படி வருதுன்னே தெரியாது. அதுக்கு ஒரு நான் டிப் சொல்கிறேன். ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அது சர்க்கரை டப்பியில் போட்டுக்கோங்க. நீங்கள் பல்காக வாங்கினா கூட அதில் 4-5 ஏலக்காய் போட்டாலே போதும். எறும்பு சுத்தமாக வரவே வராது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 3, இப்போ நான் சொல்ல போகிற டிப் பெரியவங்க எல்லாருக்குமே தெரியும். பிகினர்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இப்போது ரைஸ் வாங்கி ட்ரம்மில் வந்து கொட்டி வைக்கிறோன்னா அதில் வந்து வண்டு வரும். அது குட்டி குட்டி வண்டாக இருக்கும். அந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வரமிளகாய் வந்து அதில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. வண்டு வராமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா பே லீஃப் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இந்த பே லீஃப் வாசனைக்கு கூட வண்டு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 4, கொண்டக்கடலை ஒரு 7-8 மணி நேரமாவது ஊறணும். மறுநாள் சமைக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டே நம்ம வந்து ஊற வச்சிருக்கணும். அப்படி நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம்னா அதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்துக்கோங்க. அதில் கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்படி உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சா மட்டும் பத்தாது. நம்ம தண்ணியோட ஹீட்டு வந்து மாறாமல் அப்படியே இருக்கணும்னா ஹாட் பேக்குள்ளே இந்த கண்டெய்னரை வச்சுக்கோங்க. தண்ணியோட ஹீட் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்படி பண்ணுறதால 8 மணி நேரத்தில் ஊறி வர கொண்டக்கடலை கூட 1 hour or 2 hours ஊறி வந்துடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் 5, நம்ம சில சமயம் நிறைய தக்காளி வாங்கிட்டு வந்துடும். அதில் மேலே உள்ள ஸ்கின் வந்து சுருங்கிடும். என்ன தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணாலும் கூட அந்த ஸ்கின் வந்து சுருங்காமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். தக்காளியோட காம்பு பகுதியை பேஸ்கெட்டில் கீழ் நோக்கி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது எவ்வளோ நாள் ஆகினாலும் மேலே உள்ள ஸ்கின் வந்து சுருங்காமல் அப்படியே இருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் கட் பண்ணும் போது எல்லாருக்குமே கண் எரிச்சலில் கண்லேருந்து தண்ணி வரும். வெங்காயம் கட் பண்ணும் போது எரிச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுற வெங்காயத்தை மட்டும் எடுத்து ஒரு அகலமான பவுலில் வந்து போட்டுக்கோங்க. வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயத்தோட ஸ்கின்னை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வேணாலும் போட்டுக்கலாம், எடுக்காமல் வேணாலும் போட்டுக்கலாம். இப்படி ஊற வச்சுக்கிட்டே நீங்கள் கட் பண்ணும் போது கண்டிப்பாக உங்கள் கண்ணில் எரிச்சல் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் கண்ணிலேருந்து தண்ணி வரவே வராது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 7, கேரட் 1 வீக் அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கூட மேலே உள்ள ஸ்கின் வந்து சுருங்கிடும். கேரட் மழை காலத்தில் ஒரு 10 நாள் கூட நம்மளால ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண முடியாது. கேரட் உள்ள வந்து கொல்லன்னு ஆயிடும், அழுகுன ஸ்மெல் வரும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது எல்லா கேரட்டையும் வந்து அதில் வச்சுக்கோங்க. பவுலில் தண்ணி ஊற்றி கேரட்டை வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து தண்ணியை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி பண்ணும்போது நம்மளோட கேரட் வந்து 10 நாள் ஆகினாலும் கேரட் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 8, முட்டைக்கோஸை வாங்கிட்டு வந்த உடனே மேலே உள்ள தோலை மட்டும் எடுத்துட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. இப்படி பண்ணாமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அதுக்கும் அடுத்தடுத்து இருக்கிற தோல் வந்து வீணாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. டிப் நம்பர் 9, புடலங்காய், பீன்ஸ், குடமிளகாய் இது 2 நாளுக்கு மேலே வச்சுக்காதீங்க. 2 நாளுக்குள்ளேயே வந்து சமைச்சு முடிச்சிடுங்க. அப்போ தான் அதில் உள்ள சத்து வந்து நம்ம உடலில் சேரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான டிப்ஸ் கூட இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த 9 டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஹெல்த்தியான டிப்ஸ் கூட. இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வேறு நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.